அதனால உங்களுடைய நேரங்கள் பாதிக்கப்படாதபடி அதை பயன்படுத்த உங்களுக்கு தெரியணும் ಆದ್ರಿಂದ ನಿಮ್ಮ ಸಮಯವು ಬಾಧಿಸಲ್ಪಡದ ಹಾಗೆ ಅದನ್ನು ಉಪಯೋಗಿಸಲು ನಿಮಗೆ ಗೊತ್ತಿರಬೇಕು ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಸೆಲರ್ ಕಾಲೆಲ ಎಳುಂಬೋದೇ படுக்கல எழுந்த உடனே முதல்ல என்ன செய்யறன்னு பார்க்கற ಕೆಲವರು ಬೆಳಗ್ಗೆ ಏಳಬೇಕಾದ್ರೆ ಹಾಸಿಗೆಯಲ್ಲಿ ಏಳಬೇಕಾದ್ರೆ ನೋಡಿ ಏನು ಸುದ್ದಿ ಬಂದಿದೆ ಕಾಲೆಲ ಎಳೆದೊಣ್ಣ ಮೊದಲ ಯಾರನ್ನಿಗೆ ಸಂದಿಕಣ ಬೆಳಗ್ಗೆ ಎದ್ದ ತಕ್ಷಣ ಪ್ರಥಮವಾಗಿ ನೀವು ಯಾರನ್ನ ಸಂದಿಸಬೇಕು ಯೇಸುವ ಸಂದಿಕಣ ಯೇಸುವನ್ನ ಸಂದಿಸಬೇಕು ಒಡೆ ಸಿಂದನೆಲ ಅವರುಗಣ ನಿಮ್ಮ ಆಲೋಚನೆಗಳಲ್ಲಿ ಆತನ ಇರಬೇಕು ಕಾಲೆಲ ಎಳೆದೊಣ್ಣ ಯೇಸುವೋಡೆ ಪೇಸನ ವಸನತೆ ಧ್ಯಾನಿಕಣ ಅದಕ್ಕೆ ಸೆಲ್ಫೋನ್ ಎಡಂಜನ ಇರುಂದದನ್ನ ನಾನು ಬೆಳಗ್ಗೆ ಎದ್ದ ತಕ್ಷಣ ಯೇಸುವಿನ ಸಂಗಡ ಮಾತಾಡಬೇಕು ಆತನ ವಾಕ್ಯವನ್ನು ಧ್ಯಾನಿಸಬೇಕು ಅದಕ್ಕೆ ತಡೆಯಾಗಿ ಈ ಸೆಲ್ಫೋನ್ ಇರುವುದಾದರೆ ಆ ಸೆಲ್ಫೋನ್ ಕುಪ್ಪೆಯಲ್ಲ ಪೋಟ್ರದ ನಲ್ಲರೆ ಆ ಸೆಲ್ಫೋನ್ ಅನ್ನು ಕಸದ ತೊಟ್ಟಿಗೆ ಹಾಕುವುದು ಒಳ್ಳೆಯದು ಈ ಸೆಲ್ಫೋನ್ ಓಡ ನರಕಕ್ಕೆ ಹೋಗೋದೇ ಕಾಟಿಲ್ಲ ಸೆಲ್ಫೋನ್ ಸಮೇತ ನರಕಕ್ಕೆ ಹೋಗುವುದು ನೋಡುವುದಕ್ಕಿಂತ ಸೆಲ್ಫೋನ್ ಇಲ್ಲಾಮ ವಾಳ್ರದ ನಲ್ಲರೆ ಸೆಲ್ಫೋನ್ ಇಲ್ಲದೆ ಜೀವಿಸುವುದು ಒಳ್ಳೆಯದು ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಸೈತಾನನು ನಿಮ್ಮನ್ನು ಕ್ಯಾಪ್ಚರ್ ಮಾಡ್ತಾನೆ ಅದಕ್ಕೊಂದು ಅರ್ಪಣೆ ನಮಗೆ ತೇವೆ ಅದಕ್ಕೊಂದು ಸಮರ್ಪಣೆ ನಮಗೆ ಅಗತ್ಯ ಉಪವಾಸ ಜಪ ಉಪವಾಸ ಪ್ರಾರ್ಥನೆ ಆರಾಧನೆಗೆ ಪೋರಿಂಗ ನೈಟ್ಗಳ ಆರಾಧನೆಗೆ ಆರಾಧನೆಗೆ ಹೋಗ್ತೀರಾ ಭಾನುವಾರದ ಆರಾಧನೆ ಚರ್ಚ್ಗಳ ಹೋಗೋದು ಸೆಲ್ಫೋನ್ ಆಫ್ ಮಾಡಿರ್ನ ಚರ್ಚ್ ಒಳಗೆ ಹೋಗಬೇಕಾದ್ರೆ ಸೆಲ್ಫೋನ್ ಅನ್ನು ಆಫ್ ಮಾಡಬೇಕು ಚರ್ಚ್ಲ ಯಾರ ಬಾಗ ಪೋರಿಂಗ ಸಭೆಯಲ್ಲಿ ಯಾರನ್ನು ನೋಡಲು ಹೋಗ್ತೀರಾ ಯೇಸುವೈ ಸಂದಿಗೆ ಯೇಸುವನ್ನು ಸಂದಿಸಲು முதலமைச்சரை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்கன்னா அந்த ரூமுக்குள்ள போகணும்னால உங்க செல்போன் என்ன பண்ணுவாங்க வாங்கி வச்சிருவாங்க முக்கியமந்திரிகளை நோடலோ நீ அப்பாயின்மெண்ட் தெரிவிக்கொள்ளதே ஆ கோணையொழிக ஹோகுதுக்கு முஞ்சித்துமாகி நம்ம பலியில் இருந்த செல்போன் தகுதிக்கொள்ளத்தாரு செல்போனை கொண்டுட்டு போக முடியாது செல்போன் தகுதிக்கொண்டு ஹோகல் சாத்தியா இல்ல ஏன்னா அவர்கிட்ட பேசிக்கிட்டு போதே மணி அடிச்சா டிஸ்டர்பன்ஸ் ஏக்கெதிர அவர் சங்கட மாத்தாட்டிருப்பேக்காதலில் கண்டே பாரிசிதிரே அது ஒரு தடை ஒரு முதலமைச்சருக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்காக ரத்தம் சிந்தி மறித்து ஒய்த்தெழுந்த இயேசுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க அப்ப முக்கியமந்திரிக்கு அஷ்டொந்து கௌரவம் கொடுவதாக ನಿಮಗಾಗಿ ಸತ್ತು ಪುನರುತ್ಥಾನ ಹೊಂದಿದಂತ ಯೇಸುವಿಗೆ ಇನ್ನೂ ಎಷ್ಟು ಗೌರವ ಸಲ್ಲಿಸಬೇಕು ನೀವು ಚರ್ಚಲ ಉಕಾಂದಿರುವಂತೆ ನಿಮ್ಮ ಸೆಲ್ಫೋನ್ ಅಡಿಚಿ ನಿಮಗೆ ಕಾದಲ വെച്ചിട്ട് ಬೆಳಿಗ್ಗೆ ಪೋನಿಂಗ ಕತ್ತರೆ ಅವಮಾನ ಪಡುತ್ತೀರಿಂಗ ನೀವು ಸಭೆಯಲ್ಲಿ ಕೂತಿರುವಾಗ ನಿಮ್ಮ ಸೆಲ್ಫೋನ್ ಗಂಟೆ ಹೊಡೆದು ನೀವು ಕಿವಿಯಲ್ಲಿ ಇಟ್ಕೊಂಡು ಹೊರಗೆ ಹೋದ್ರೆ ನೀವು ಕರ್ತನನ್ನು ಅವಮಾನ ಪಡಿಸ್ತೀರಾ ಯೇಸು ಕೇಳ್ತಾರಾ ನಾನು ಪಿತಾವನಾಲ್ ಗನಂ ಎಂಗೆ ಯೇಸು ಕೇಳ್ತಾನೆ ನಾನು ತಂದೆಯಾದರೆ ನನಗೆ ಘನ ಎಲ್ಲಿ நிறைய கோயிலுக்குள்ள போகும்போதெல்லாம் போட்டு எழுதிருப்பாங்க செல்போன் உள்ள கொண்டு வரக்கூடாது அநேக குடிகளுக்கு ஹோகாதிர பர்திருத்தாரு செல்போன் ஒழுங்கு அனுமதிசுவதில்லை அந்த ஆனா நம்ம ஆண்டவருக்கு என்ன மரியாதை கொடுக்கறோம் யோசித்து பார்க்கணும் ஆதரவு நாம் தேவரிகை யாவ ரீதியாத மரியாதையினு சொல்லுத்தேவ யோசிச்சு நோடுவேக்கும் சைலண்ட்ல கூட போடக்கூடாது போட்டா மெதுவா ரிங் பண்ண உடனே யாருகிட்ட இந்த மெசேஜ் எடுத்து பாக்கணும்னு தோணும் சைலண்ட் மோடல் கூட ஹாக்பார்து ஏக்கெந்திரே ஏனாதரும் ஒன்றில் மெசேஜ் மேல யாரிந்த பந்தது என்பதாகி தோச்சுத்தது அது கூட இடம் கொடுக்க கூடாது அதுக்கு கூட ஸ்தல கொடுபாரது நானும் செல்போன் வச்சிருக்கிறேன் நான் கூட செல்போன் நின்றுட்டேனே குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும் நிர்திஷ்டவாத சமயத நந்தர அதனை ஆஃப் மாடி இடபேக்கு அது பக்கம் திரும்ப கூடாது அதர கடைக்கு திரும்பாரது காலையில எழுந்த உடனே முதல்ல ஜபம் தியானம் அதுக்கப்புறம் அவசியமானதை அதை பயன்படுத்துறது பெளகை எத்த தட்சண முதல்ல பிரார்த்தனை தியானம் அதாத நந்தர அவசியவித்திர அதை நோடுபோது மூணு நாள் உபவாச ஜபம் நடக்கும்போது மூணு திவச உபவாச பிரார்த்தனை நடிவாக சில சொல்லுவோம் பிரதர் மூணு நாள் அவங்களை கான்டாக்ட் பண்ற முடியல ಕೆಲವರು ಹೇಳ್ತಾರೆ ಬ್ರದರ್ ಮೂರು ದಿವಸಗಳು ನಿಮ್ಮನ್ನು ಸಂಪರ್ಕಿಸಲೇ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ವೆಳಿನಾಟ್ಲಿರ್ಕರ ಆಂಡೋಡೆ ಪಿಳ್ಳೆಗಳು ಕೂಡ ತೊಡರ್ಬು ಕೊಳ್ಳುವಾಂಗ ಹೊರ ದೇಶದಲ್ಲಿ ಇರುವಂತ ದೇವರ ಮಕ್ಕಳು ಸಂಪರ್ಕಿಸ್ತಾರೆ ಈಗ ಊಳಿಯತಲ್ಲಿ ಉಳ್ಳವಂಗ ತೊಡರ್ಬು ಕೊಳ್ಳುವಾಂಗ ನಮ್ಮ ಸೇವೆಯಲ್ಲಿ ಇರುವವರು ಸಂಪರ್ಕಿಸ್ತಾರೆ ಮೂರು ನಾಳ ಮುಯಚಿ ಪಡ್ರ ಪಿಡಿಕ ಮುಡಿಲ್ಲ ಮೂರು ದಿವಸಗಳಿಂದ ಪ್ರಯತ್ನ ಪಡ್ತೇವೆ ಆದ್ರೆ ಹಿಡಿಯಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ಮೂರು ನಾಳ ನಾವು ಉಪವಾಸ ಜಪತಲ್ಲಿ ಇರ್ಕರು ಸೆಲ್ಫೋನ್ ಪಾಕರದಿಲ್ಲ ಮೂರು ದಿವಸಗಳು ನಾನು ಉಪವಾಸ ಪ್ರಾರ್ಥನೆಯಲ್ಲಿ ಇದ್ದೇನೆ ಆದ್ರಿಂದ ಸೆಲ್ಫೋನ್ ನೋಡೋದಿಲ್ಲ ಅದನ್ನಲ್ಲ ಈ ಮೂರು ನಾಳ ಆಫ್ ಮಾಡಿ ಹೊಚ್ಚಿರರು ಆದ್ರಿಂದ ಈ ಮೂರು ದಿವಸಗಳು ಆಫ್ ಮಾಡಿ ಇಡೋದು ಹಂಗೆ ಇದ ಕೇಕಲ ನೀವು ಆಡಿಯೋ ಪಾರುಂಗ ಇನ್ನ ಬಗ್ಗೆ ಆಡಿಯೋ ಕೇಕಲ ಅಂತಾಂಗ ಆಡಿಯೋ ಗವನಿಂಗ ಕೇಕದಾ ಕೇಳ್ತದ ಆಡಿಯೋ ಪಾರುಂಗ ಯಾರು ಪೊರುಪು ಅಂತ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಕೇಕಲ ಅಂತ ಆ ಮಧ್ಯ ಭಾಗದಲ್ಲಿ ಕೇಳ್ತಾ ಇದೆ ಓಕೆ ಇಪ್ಪ ಕೇಕದಾ ಈಗ ಕೇಳ್ತಿದ್ಯಾ ಹಲೋ ಹಲೋ
ना पेसना ताने केको नान माताड दरे ताने केलत दे ओके इपन केक दा ईगा केलत दिया आमें आमें अपो निंग आराधने की पोम बोधे இப்படி கூட்டத்துக்கு உபவாசத்துக்கு வரும்போதெல்லாம் செல்போன் ஆஃப் பண்ணி வைக்க பழகணும் அಂದ್ರೆ நீ ஆராதனைக்கு ಹೋಗುವಾಗ ಈ ರೀತಿಯಾದಂತ ಕೂಟಗಳಿಗೆ ಬರುವಾಗ ನೀವು ಸೆಲ್ಫೋನ್ ಅನ್ನು ಆಫ್ ಮಾಡಿ ಇಡಬೇಕು ಅದಕ್ಕೆ ನೀங்க அடிமையா இருக்க கூடாது ಅದಕ್ಕೆ ನೀವು ಗುಲಾಮರಾಗಿ ಇರಬಾರದು அப்பப்ப எடுத்து பார்க்கறதெல்லாம் இருக்க கூடாது ஆகாக தேடு நோடுவதெல்லாம் இருக்காது சில வாலிபர்கள் வாலி பிள்ளைங்க யவனஸ்தர் யவனஸ்த மக்கள் சர்ச்சல உட்கார்ந்திருப்பாங்க சர்ச்சல் கூத்திர்த்தாரு இங்கதான் பாத்துக்கிட்டு இருப்பாங்க இல்ல நோட்டா இருக்காரு கைய பார்த்தா மெசேஜ் போயிட்டே இருக்கு கையில நோட்டா இல்ல மெசேஜ் ஹோக்தா இது அத பார்க்காமலே மெசேஜ் எல்லாம் அனுப்புறாங்க அதன நோடதே ஆக மெசேஜ் ன் கழுஸ்தா இருக்காரு நான் செல்லர கவனிச்சேன் நான் கெலவரன் கவனிச்சதே என்ன தரமா பாது எஷ்டொந்து பிரதிபே நோட்ரி நமக்கு பார்த்தே மெசேஜ் அனுப்பினா கஷ்டமா இருக்கு நாவு நோடிய மெசேஜ் கழுஸ்பேக்கಂದ್ರೆ கஷ்டவாகி இவங்க அப்படியே என்ன நடிப்ப நடிக்கறாங்க பாருங்க எஷ்டொந்து நட்டனே நடஸ்தாரே நோட்ரி இயேசு பாத்துக்கிட்டே இருக்காரு நடிக்கறியானே சர்ச்சல உட்கார்ந்து ಯೇಸು ನೋಡ್ತನೆ ಇದ್ದಾನೆ ನಟನೆ ಮಾಡ್ತಿದ್ಯಾ ನೀನು ಚರ್ಚ್ ಅಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಂಡು ಏ ಮಾತ್ರಿಯಾ ನೀ ಏ ಮಾರ್ಸ್ತ್ಯಾ ನೀನು ಇಂಗ ಉಕಾಂದ್ಕಡೆ ಯಾರ್ಗೋ ಮೆಸೇಜ್ ಅನ್ನಪ್ರಿಯಾ ಇಲ್ಲಿ ಕುಳಿತುಕೊಂಡು ಯಾರ್ಗೋ ನೀನು ಸುದ್ದಿ ಕಳಿಸ್ತಾ ಇದ್ದೀಯಾ ಆಂಡವರ್ ಪಡ ಹಿಡಿದು ವಚಿರ್ಬಾರು ದೇವರು ಬೈತಾರೆ ಮರಂದರಾರಂಗ ಮನಸಂತರ ಹೊಂದಿರಿ ನಮಕೊಳ್ಳ ಅಂತ ಭಯ ಇರಕಣೋ ನಮ್ಮೊಳಗೆ ಆ ಭಯ ಇರಬೇಕು ಸೆಲ್ಫೋನ್ ಎಪಡಿ ಬಯನ್ಪಡುತ್ತಣ್ಣನೆ ತಿಳಿಯಣೋ ಸೆಲ್ಫೋನ್ ಅನ್ನು ಹೇಗೆ ಉಪಯೋಗ ಮಾಡಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ಗೊತ್ತಿರಬೇಕು ಎಲ್ಲಿ ಬಯನ್ಪಡುತ್ತಣ್ಣನೆ ತಿಳಿಯಣೋ ಎಲ್ಲಿ ಉಪಯೋಗ ಮಾಡಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ಗೊತ್ತಿರಬೇಕು ದೇವ ಸಮೂಹದಲ್ಲಿ ಚರ್ಚೆಲೆ ಜಪಂಗಳಲ್ಲಿ ಗವನಮಾ ಅದನ್ನ ಆಫ್ ಮಾಡಿ ವೈಕ ಪಳಗಣೋ ದೇವರ ಸಮೂಹದಲ್ಲಿ ಸಭೆಯಲ್ಲಿ ಇತ್ತದ ಕೂಟದಲ್ಲಿ ಅದನ್ನು ಬಹಳ ಗಮನದಿಂದ ಆಫ್ ಮಾಡಿ ನೇರತೆ ವೀಣಾಕ ಕೂಡಾದು ಸಮಯವನ್ನು ವ್ಯರ್ಥವಾಗಿ ಕಳೆಯಬಾರದು ಮೂರನೇದು ಮೂರನೇದಾಗಿ ಅದು ಉರವುಗಳೆ ಪಾದಿಕ ಎಡಂಗೊಡಕ ಕೂಡಾದು ಅದು ಬಾಂಧವ್ಯಗಳನ್ನು ಬಾಧಿಸಲು ಸ್ಥಳ ಕೊಡಬಾರದು ಮೇಲೆ ಮಾಡಿಲ ಕೀಳ ಇರಕಾಂಗ ಮನವಿ ಕಣವರ ಮೇಲೆ ಇರಕಾರೆ ಕಿಚನ್ ಲ ಮನವಿ ಇರಕಾಂಗನ್ನ ಎಲ್ಲ ಸೆಲ್ಫೋನ್ ಲೇ ಪೇಸರೆ ಮೇಲೆ ಮಾಡಿಯಲಿ ಹೆಂಡತಿದಾರೆ ಕೆಳಗೆ ಗಂಡ ಇದ್ದರೆ ಎಲ್ಲರೂ ಸೆಲ್ಫೋನ್ ಲೇ ಮಾತಾಡೋದು ಇಂದ ಸೆಲ್ಫೋನ್ ಲೇ ಪೇಸಿ ಪೇಸಿ ನೇರಲ ಪೇಸರದೇ ಇಲ್ಲ ಈಗ ಸೆಲ್ಫೋನ್ ಲೇ ಮಾತಾಡಿ ಮಾತಾಡಿ ನೇರವಾಗಿ ಮಾತಾಡೋದೇ ಇಲ್ಲ ಕಣವನ ಮನವಿ ನೇರಲ ಪೇಸರದಿಲ್ಲ ಪೆತ್ತೋರ್ ಪಿಳ್ಳೆಗಳು ನೇರಲ ಪೇಸುವುದಿಲ್ಲ ಗಂಡ ಹೆಂಡತಿ ನೇರವಾಗಿ ಮಾತಾಡೋದಿಲ್ಲ ಹೆತ್ತವರು ಮಕ್ಕಳು ನೇರವಾಗಿ ಮಾತಾಡಿಕೊಳ್ಳೋದಿಲ್ಲ ಇದು ಉರವುಗಳೆ ಪಾದಿಕಂ ಇದು ಬಾಂಧವ್ಯಗಳನ್ನು ಬಾಧಿ ಕಾಲೇಜ್ ಸಮಯ ಇಲ್ಲ ಸಾಪಡ ಉಕಾರಂ ಬೋಲರ ಇಂದ ಬಗ್ಗೆ ಸಾಪ್ಟಿಗಿಟ್ಟು ಇಂದ ಬಗ್ಗೆ ಕಾದಲ വെച്ചിಕಿಟ್ಟು ಊಟ ಮಾಡಲು ಕೂತುಕೊಳ್ಳುವಾಗ ಕಿವಿಯಲ್ಲಿ ಇಟ್ಕೊಂಡು ಹಾಗೆ ಊಟ ಮಾಡುತ್ತಾರೆ ಕುಟುಂಬದವರೋಡೆ ಪೇಸುವುದು ಕೂಡ ಗಡಿಯ ಕುಟುಂಬದವರ ಸಂಗಡ ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ಸಮಯ ಇಲ್ಲ ಇಂದ ಸೆಲ್ಫೋನ್ ಕುಟುಂಬ ಉರವುಗಳೇ ಪಾದಿಕರದು ಈ ಸೆಲ್ಫೋನ್ ಕುಟುಂಬದ ಬಾಂಧವ್ಯಗಳನ್ನು ಬಾಧಿಸುತ್ತದೆ ಅದಕ್ಕೆ ಎಡಂಗೊಡಕ ಕೂಡಾದು ಅದಕ್ಕೆ ಸ್ಥಳ ಕೊಡಬಾರದು ಆಮೆನ್ ಸೋಲಂಗ ಆಮೆನ್ ಹೇಳಿರಿ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಸೋಲಂಗ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹೇಳಿರಿ ಒಂದು ಕುಟುಂಬಮ ಉಕಾಂದ ಪೇಸರಿಗಿನ್ನ ಅಂದ್ರೆ ಸೆಲ್ಫೋನ್ನ ನೀವು ಆಫ್ ಮಾಡಿ ವೈಕ ಅಲ್ಲದೆ ದೂರಮ ವೈಕ ಪಳಗಿಕೊಳ್ಳೋಣ ಕುಟುಂಬವಾಗಿ ಕೂತುಕೊಂಡು ಮಾತಾಡ್ತೀರಾ ಅಂದ್ರೆ ಸೆಲ್ ಫೋನ್ ಅನ್ನು ಆಫ್ ಮಾಡಬೇಕು ಅಥವಾ ಅದನ್ನು ದೂರವಾಗಿಡಲು ನಾವು ಅಭ್ಯಾಸ ಮಾಡ್ಕೊಳ್ಬೇಕು ಸಿನ್ಸಿಯರ ಅಮ್ಮ ಅಲ್ಲರ ಅಪ್ಪ ಅಲ್ಲರ ಕಣವನ್ ಮನೆ ಬೇಸಿಗಿಟ್ಟು ಇರಪಾಂಗ ಇವಂಗ ಸೆಲ್ ಫೋನ್ ತೂಗಿಟ್ಟು ಪೈರುವಾಂಗ ಬಹಳ ಪ್ರಾಮಾಣಿಕತೆಯಿಂದ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಅಥವಾ ಗಂಡ ಹೆಂಡತಿ ಮಾತಾಡ್ತಾ ಇರ್ತಾರೆ ಇವರು ಸೆಲ್ ಫೋನ್ ತಗೊಂಡು ಹೊರಟೋಗ್ಬಿಡ್ತಾರೆ ಇದೆಲ್ಲ ಉರವುಗಳೇ ಪಾದಿಕ ಇದೆಲ್ಲ ಬಾಂಧವ್ಯಗಳನ್ನು ಬಾಧಿಸುತ್ತದೆ ಅದು ಸಾತಾನನ ತಂತ್ರ ಅದು ಸೈತಾನನ ತಂತ್ರ ಓಡಿ ಕುಟುಂಬ ಉರವುಗಳೇ ಅದನ್ನ ಪಾದಿಕ ವಚಿರುವಾ ನಿಮ್ಮ ಕುಟುಂಬ ಬಾಂಧವ್ಯಗಳನ್ನು ಇದರಿಂದ ಬಾಧೆಗೊಳಿಸುತ್ತಾನೆ ನಾಲಾವದಾಗ ಇನ್ನೊಂದು ಕಾಬತ್ತು ಇರಕರದು ನಾಲ್ಕನೇದಾಗಿ ಇನ್ನೊಂದು ಆಪತ್ತು ಇದೆ ಅಂದ್ರೆ ಸೆಲ್ಫೋನ್ ಮೂಲಮಾ ಆಪತ್ತುಗಳ ಪಿಶಾಸು ಕೊಂಡು ಬರುಗರಾನ್ ಈ ಸೆಲ್ಫೋನ್ ಇಂದ ಆಪತ್ತುಗಳನ್ನು ಸೈತಾನ್ ಕೊಂಡು ಬರ್ತಾನೆ ವಿಪತ್ತುಗಳೇ ಉಂಟಾಕುಗರಾನ್ ವಿಪತ್ತುಗಳನ್ನು ಉಂಟು ಮಾಡ್ತಾನೆ ಬೈಕ್ ಅಲ್ಲಿ ಹೋಗೋದೆ ಒಂದು ಕೈಲ ಓಡಿಗಿಟ್ಟು ಒಂದು ಕೈಲ ಸೆಲ್ಫೋನ್ ಅಲ್ಲಿ ಪೇಸರೆ ಬೈಕ್ ಅನ್ನು ಓಡಿಸಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಕೈಯಲ್ಲಿ ಓಡಿಸ್ಕೊಂಡು ಇನ್ನೊಂದು ಕೈಯಲ್ಲಿ ಫೋನ್ ಇಟ್ಕೊಂಡು ಮಾತಾಡ್ತಾನೆ ಬೈಕ್ಲ ಕಾರ್ಲ ಎದಲ ನೀವು ಪ್ರಯಾಣಪಟ್ಟು ಉಂಗ ಕೈಲ ಅಂತ ಓಟುಗರ ಅಂದ ಕಂಟ್ರೋಲ್ ಇರಕಮಾನಾ ಸೆಲ್ಫೋನ್ ಬಯನ್ಪಡುತ್ತವೆ ಕೂಡಾದು ನೀವು ಸೈಕಲ್ ಅಲ್ಲಿ ದ್ವಿಚಕ್ರ ವಾಹನದಲ್ಲಿ ಕಾರ್ ನಲ್ಲಿ ಓಡಿಸಬೇಕಾದ್ರೆ ನೀವು ಓಡಿಸ್ತಾ ಇರುವುದಾದರೆ ಕಂಟ್ರೋಲ್ ನಿಮ್ಮ ಕರದಲ್ಲಿ ಇರುವುದಾದರೆ ಸೆಲ್ಫೋನ್ ಅನ್ನು ಉಪಯೋಗ ಮಾಡಲೇಬಾರದು ವಂಡಿ ಓಡಿಗಿಟ್ಟು ಸೆಲ್ಫೋನ್ ಬೇಸಕೂಡಾದು ಗಾಡಿ ಓಡಿಸ್ತಲೇ ಸೆಲ್ಫೋನ್ ಅನ್ನು ಮಾತಾಡಬಾರದು ಇಲ್ಲ ವಿಪತ್ತೆಲ್ಲ ವರಾದು ಅಡಿ ವಂದ ಪಾತ್ಕರನ್ನ ನೀಂಗ ಸೆತ್ತ ಪರವಾಗಿಲ್ಲ ಉಂಗ ಮೂಲಮ ಇನ್ನೊರ್ತರ್ ಸೆತ್ತ ಪೇರ್ವಾ ಇಲ್ಲ ವಿಪತ್ತೆಲ್ಲ ಬರೋದಿಲ್ಲ ಬಂದ್ರೆ ನಾನು ನೋಡ್ಕೊಳ್ತೇನೆ ನೀವ್ ಸತ್ತೋದ್ರೆ ಪರವಾಗಿಲ್ಲ ನಿಮ್ಮ ನಿಮಿತ್ತವಾಗಿ ಇನ್ನೊಬ್ರು ಸತ್ತೋಗ್ತಾರೆ
செல்போன் பேசிக்கிட்டே செத்தா பரவாயில்லன்னு நினைச்சேன்னா நீ போனாவோ சரி, நீ செல்போன் பேசிக்கிட்டே கார் ஓட்டி இன்னொரு ஆளை இடிச்சு கொண்டுருவல்ல. நீ செல்போன் அல்லி ஓதரை செத்தோதரை பரவாயில்ல என்பதாக நீ யோசனை மாறுதுற, நீனு செல்போன் அல்ல மாத்தாட்கொண்டு இன்னொருக்கு டிக்கி கொடுத்து அவரு செத்தோக்தரல்ல. நீங்க மட்டும் பாதிக்கப்படல, இன்னொருத்தருடைய பாதிப்புக்கு நீங்க காரணமாகறீங்க. நீவு மாத்திர பாதைகளுக்காகத்தில்ல, இன்னொப்புற பாதைக்கு நீவு காரணராகித்தீரா. செல்போன் ஓட்டிக்கிட்டே பைக் ஓட்டுற ஆள ஆண்டவர் எப்படி பாதுகாக்க முடியும்? செல்போன் அன்னு மாத்தாட்கொண்டு கார்டியன் ஓடிசுவந்த வக்தியன்னு தேவரு ஹேகி சம்ரட்சிசலு சாத்தியம். ஆண்டவர் சொல்லுவார், உனக்கு புத்தி இருக்குதா? தேவர் ஹேள்தானி நீங்க புத்தி இதியா? பைக்ல ரெண்டு இருக்குல்ல, கைய பிடிச்சிட்டு ஓட்டினா தானே ஒழுங்கா ஓட்ட முடியும். பைக்கல் எரடு கையத கையை எடுக்கொண்டு ஓடிச்சிட்டு தானே சரியா ஓடிச்சுக்கு சாத்தியம். நீ ஏன் செல்போன் பேசிட்டு ஓட்டுற? நீ யாக்கே செல்போன் மாத்தாட்கொண்டு ஓடிச்சியா? தப்பு பண்ற உன்ன நான் ஏன் பாதுகாக்கணும்? நீ தப்பு மாத்தா இதே, ஆதரிந்த நின்ன யாக்கே நான் சம்ரட்சிசு. ஆண்டவர் அப்படி சொன்னா என்ன பண்ணுவீங்க? தேவர ஹாகே ஹேள்தர நீ வேன் மாத்தீரா? நம்ம கவனமா இருக்கணும், நாவு கவனதிந்த இருபேக்கு. அவசரமா போன் வருதுன்னா ஓரமா நிறுத்திட்டு பேசிட்டு டிராவல் பண்ணுங்க. அவசரமாகி போன் வந்தே ஓரவாகி நில்லுஸ்பிட்டு மாத்தாடுது நந்தர நீ பிரயாணம் மாட்றி. பேசிக்கிட்ட ஓட்டாதங்க, மாத்தாடுதலே ஓடிச்சு போயிடுறீ. அது இன்னொருத்தரை பாதிக்கும், அது இன்னொருன்னு பாதிசுத்தது. அது வரக்கூடிய செய்தி எப்படிப்பட்டதா இருக்குமோ அது இன்னும் பெரிய பாதிப்பு உண்டாக்கிறோம். வரல் இருவந்த சுத்தி யாவரித்த காரியம் அது இன்னும் பாதைகளாகத்தது நம்மளும். அதனால செல்போன் ஆண்டுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, ஆதரிந்த செல்போன் தேவர கரத்தில் ஒப்பிசிக்கொட்டு, நான் இதுக்கு அடிமையாக மாட்டேன், நான் இதுக்கே குலாமன் ஆகுவதில்லை, என்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருப்பேன், நன்ன ஹதோட்டியில் இட்டிருத்தேனே, அதை தவறா பயன்படுத்த மாட்டேன், அதனை தப்பாகி உபயோகிச்சதில்ல அப்படின்னு ஒப்பு கொடுக்கணும் என்பதாகி ஒப்பிசிக்கொடுறி. எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கீங்க? எஸ்ட் ஜென்ரல் ஒபிசி கொடுல சித்ராகிதீரா? எல்லாம் வல்லதுகரம் வைத்துங்க, எல்லாரும் பலகையின் மேல கெத்துறி. என்ன எல்லாரும் செல்போன் வச்சிருக்கீங்க? ஏகேந்திர எல்லாரும் செல்போன் இட்டீங்க. கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுங்க. கண்களை மூச்சி ஒரு நிமிஷம் பிரார்த்தனை மாற்றி, ஆண்டவரே என் செல்போனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தேவரே நான் செல்போன் நம்ம கரத்தில் ஒப்பிசி கொடுத்தேன், இந்த செல்போனுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், இந்த செல்போனுக்காக நமக்கு ஸ்தோத்திரம், அதில் இருக்கிற நல்ல காரியங்களுக்காக ஸ்தோத்திரம், இதில் இருந்த ஒள்ளை காரியங்களுக்காக நமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு பிரயோஜனமா இருக்கிறது அடிமையாகக்கூடாது, உபயோகமான ஆமென் ஆமென் ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், கர்த்தனு பிரார்த்தனையனு கேளிதா. அப்ப இன்னுமே உங்க செல்போனை நீங்க பயன்படுத்துகிற வித வித்தியாசமா இருக்கும். அந்த இன் முந்தே நீ செல்போன் நீ உபயோக மாடுவந்த விதவு வித்தியாசமாக இருந்தது. ஆமென் ஆமென். வாலிபர்கள் வாலி பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். யவனஸ்தரு யவனஸ்தர மக்களும் பகல கவனதிந்த இருப்பேன். சாத்தான் அதுக்குள்ள உங்களுக்கு கண்ணிய வச்சிருப்பான். சைத்தானும் அதர உலகே நீங்க வந்து குறிய நிட்டித்தான், உங்களை கண்ணில விழ வச்சிருவான், அத்தனை குறியல்ல பித்து விடுவந்த மாட்டான், அந்த லைஃபே அதுல முடிஞ்சு போயிடும், நம்ம ஜீவித்தவே அதில் முகிது ஹோக்தது. சிங்கப்பூர்ல ஒரு தாயா தன் மகளை கூட்டிட்டு வந்தான். சிங்கப்பூர்னால அந்த தாய் தன் மகளன்னு கரைத்து கொண்டு வந்துடும். அவங்க ஊழியம் செய்யறாங்க, அவரு சேவை மாட்டாரு. என்ன பிரச்சனைன்னு கேட்டேன், ஏன் சமஸ்யை என்பதாக கேளுதே. அவங்க சொல்றாங்க வெளிநாடு ஒன்றுல இருந்து ஒரு பையனோட தொடர்பான். அவரு ஹேழுதுரு ஹொர தேசத்தின் ஒப்ப ஹுடுகன சங்கட வந்து பாந்தவியா. இந்த பிள்ளைய ரட்சிக்கப்பட்டிருக்கு, அவனு கிறிஸ்தவனா? இவளும் ரட்சணை வந்திருந்தாலே அவனு கூட கிறிஸ்தனும். ரொம்ப நாள் பேசணும், பஹல திவசுகளாக மாத்தாடிதவு, ரொம்ப அன்பெல்லாம் பேசணும், பஹல பிரீத்தியா மாத்தாடிதா. இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னா உன்னை கல்யாணம் பண்ண முடியாதுன்றான். ஈக மதுவை மாடிக்கொள்ளணும் அந்த மதுவை மாடிக்கொள்ளது ஆகலாம் தானே. மகள் டிப்ரெஷன் ஆயிட்டா, மகளும் மனசின ஒத்தடத்துல ஹோக்பிட்டலும் கூட்டிட்டு வந்தாங்க என்பதாகி கருது கொண்டு வந்துரும். நான் அவட்ட பேசினேன், நான் அவளை வழியில் மாத்தாடுதேன். அந்த பையனை பாத்திருக்கியா? உடுகுன நோடிதியா? பார்த்தது இல்ல. நோடி இல்ல. எப்படி தெரியும்? ஹேகே கொத்து என்னதா இருக்காம, என்னது வாட்ஸ்அப்பா, என்னது Facebook.
ನಾನು ಫೇಸ್ಬುಕ್ ಒಂದು ನಾಳು ಪಾತ್ರದಿಲ್ಲ ನನ್ನ ಫೋನ್ ಅಲ್ಲಿ ಕೂಡ ಪಾತ್ರದಿಲ್ಲ ನಾನು ಫೇಸ್ಬುಕ್ ಅನ್ನು ಒಂದು ದಿನವೂ ನೋಡೇ ಇಲ್ಲ ಸೆಲ್ಲರ್ ನನಗೆ ಫೇಸ್ಬುಕ್ ಅಲ್ಲಿ ಮೆಸೇಜ್ ಅನ್ಬಿರು ಬಾರಂಗ ಬ್ರದರ್ ನಾನು ಕೆಲವರು ನನಗೆ ಫೇಸ್ಬುಕ್ ಅಲ್ಲಿ ಮೆಸೇಜ್ ಕಳಿಸಿದನೆ ಬ್ರದರ್ ನೋಡ್ರಿ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ ಅದು ಎಪಡಿ ಎಡಕಣ್ಣ ತೇಡಿ ತೇಡಿ ಪಾತೆ ಅದು ಒಂದು ಸೆಲ್ ಫೋನ್ ನಂಬರ್ ಕೇಗಿದೆ ಅಡ್ರೆಸ್ ಎಲ್ಲಾ ಕೇಗಿದೆ ಯಾ ಅಡ್ರೆಸ್ ಅದಕ್ಕೆ ನಾನು ಕೊಡ್ಕೊಂಡನೆ ನಾನು ಕೊಡ್ತಾ ಇರಕರದೆ ಅದು ಹೇಗೆ ನೋಡಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ನಾನು ಹುಡುಕಿ ಹುಡುಕಿ ನೋಡಿದೆ ಅದು ಸೆಲ್ ಫೋನ್ ನಂಬರ್ ಕೇಳ್ತಿದೆ ನನ್ನ ವಿಳಾಸ ಕೇಳ್ತ ನಾನು ಫೇಸ್ಬುಕ್ ಗೆ ಆರಂಭಿಕಲೇ ಫೇಸ್ಬುಕ್ ಗೆ ಪಾತದೇ ಇಲ್ಲಿಯೇ ಎಪಡಿ ಎಂ ಪೇರ್ಲ ಇರಕನೆ ಕೇಟಾ ಯಾರೋ ಎಂ ಪೇರ್ಲ ಪೋಡ್ರಾಂಗಲ ನಾನು ಫೇಸ್ಬುಕ್ ಅನ್ನು ಆರಂಭಿಸಲೇ ಇಲ್ವಲ್ಲ ಫೇಸ್ಬುಕ್ ಅನ್ನು ನೋಡೇ ಇಲ್ವಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ಕೇಳಿದ್ರೆ ಯಾರೋ ನನ್ನ ಹೆಸರಿನಲ್ಲಿ ಫೇಸ್ಬುಕ್ ಅಕೌಂಟ್ ಅನ್ನು ಆರಂಭಿಸಿದ್ದಾರೆ ಮೋಹನ್ಲಾಸ್ ಫೇಸ್ಬುಕ್ ಅಲ್ಲಿ ಮೆಸೇಜ್ ಪೋಡ್ರಾನೆ ನಂಬಿ ಪಾತ್ರಾಂಗ ನಾನು ಪೋಡವೇ ಇಲ್ಲ ನನಗೆ ಅದಕ್ಕೆ ಸಂಬಂಧವೇ ಇಲ್ಲ ಮೋಹನ್ ಸಿಂಗ್ ಲಾಜಸ್ ಅವರು ಫೇಸ್ಬುಕ್ ಅಲ್ಲಿ ಮೆಸೇಜ್ ಹಾಕ್ತಾರೆ ಎಂಬುದಾಗಿ ಯಾರಾದರೂ ಹೇಳಿದ್ರೆ ನಾನು ಫೇಸ್ಬುಕ್ ಮೆಸೇಜ್ ಹಾಕೋದಿಲ್ಲ ನೋಡಲೇಬೇಕು ಅದು ಎಪಡಿ ಓಪನ್ ಮಾಡಿ ಪಾಕಣ್ಣ ಓಡೆ ಅಂತ ತಿಳಿಯಾದೆ ಟ್ರೈ ಮಾಡಿ ಪಾತೆ ಅಡ್ರೆಸ್ ಗೆಟ್ಟನಲ್ಲ ತರ ಮುಡಿಯಾದೆ ಅಂತ ಅದನ್ನು ಹೇಗೆ ಓಪನ್ ಮಾಡಿ ನೋಡೋದು ಕೂಡ ನನಗೆ ಗೊತ್ತೇ ಇಲ್ಲ ಅಪ್ಪದಾನ್ சொன்னாங்க ಇದಕ್ಕೆ ಅಂದ ಬಂಬಿಲ್ಲ அந்த பிள்ளை டிப்ரஷன் ஆயிருக்கு ஆண்டவுடைய பிள்ளை ஊழியக்காரி மகள் அவளு நோட்பேக்காதிரே மனசின ஒத்தடதல்லி ஹோகிதாளே ஒப்ப சேவகர மகள் எப்படி அந்த பையனை தெரியும் ஃபேஸ்புக்ல தெரியும் ஏக ஆ ஹுடுகனியே பரிச்சயா ஃபேஸ்புக் அல்லி பரிச்சயா அப்படினே அந்த பிள்ளை சொல்லுது ஆ ரீதியாகி ஆ மகளு அந்தல அப்புறம் எப்படி அவன் உன கல்யாணம் பண்ணன்னு சொன்னானா ನಂತರ ಸಿತ್ತಮಾ ತಿರಿಂಜಿದೆ ನಾನು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದೆ ಇದು ದೇವರ ಚಿತ್ತವಾಗಿ ಕಾಣಿಸ್ತು ಕಲನ್ ಮಣ್ಣ ನಾನು சொல்றಾ ಏದೋ ನೀ ಒಂದು ಕ್ರಿಸ್ತವ ಪಿಳ್ಳೆ ಪೇಸನೆ ಒಂದು ಫ್ರೆಂಡ್ಲಿಯಾ ಪೇಸನೆ ತವರೆ ಎನಕ ಒಂದು ಕಲನ್ ಮಣ್ಣ ಐಡಿಯಾ ಇಲ್ಲನೆ ಬದಲು சொல்லிட்ட ಆ ಹುಡುಕನೆ ಹೇಳ್ತಾನೆ ಏನೋ ನೀನು ಕ್ರೈಸಲಾಗಿದ್ದೀಯಾ ಆದ್ರಿಂದ ಫ್ರೆಂಡ್ಲಿಯಾಗಿ ಮಾತಾಡ್ದೆ ಆದ್ರೆ ಮದುವೆ ಮಾಡಿಕೊಳ್ಳಬೇಕು ಅಂತ ಉದ್ದೇಶ ಏನಿಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ಅಂತಾನೆ ಅವನು ಕರೆಕ್ಟ್ ಆಗಿರಕ ಅವನು ಕರೆಕ್ಟ್ ಆಗಿದ್ದಾನೆ ಇವಳಿಗೆ ತಾನ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲ ಇವಳಿಗೆ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲ ಎದಕ್ಕೆ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲಾಮ ಮನಸಲ ಕಲ್ಪನೆ ಒಳತುಗಿಟ್ಟು ತಪ್ಪಾನ ಕಾರ್ಯಕ್ಕೆ ಎಡಂ ಕೊಡುಕರದು ಯಾಕೆ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲದೆ ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ಕಲ್ಪನೆಗಳನ್ನು ಬೆಳೆಸಿಕೊಂಡು ತಪ್ಪಾದ ಕಾರ್ಯಗಳಿಗೆ ಸ್ಥಳ ಕೊಡೋದು ಅನಲ ನಾ ಸೊನ್ನೆ ಇದು ನೀ ಪಣ್ಣ ತಪ್ಪು ಅದರಿಂದ ನಾನು ಹೇಳಿದೆ ಇದು ನೀನ್ ಮಾಡಿದಂತ ತಪ್ಪು ಮೊದಲ ತಿರಿಯಾದ ಒಂದು ಆಳೋಡ ತಡರ್ಬೋಚಿ ಪೇಸರದೆ ತಪ್ಪು ಮೊದಲನೇದಾಗಿ ಪರಿಚಯ ಇಲ್ಲದಿರುವಂತ ಒಬ್ಬ ವ್ಯಕ್ತಿಯ ಸಂಗಡ ನೀನು ಮಾತಾಡುವುದೇ ತಪ್ಪು ತಿಳಿದ ಆಳ್ಗಿಟ್ಟ ಪೇಸರಕ್ಕೆ ತಾನ ಫೋನ್ ತಿಳಿದಂತ ವ್ಯಕ್ತಿಯ ಸಂಗಡ ಮಾತಾಡುವುದೇ ಹೋದೆ ತಿಳಿಯಾದ ಒಂದು ಆಳ್ಗೆ ನೀ ಅದ ವಚ್ಚಿ ಪೇಸಿನೇನಾ ನೀವು ಸಾತನ್ ಕಣ್ಣಿ ವಚ್ಚರೋ ಅವನಿಗೆ ತಿಳಿಯದೇ ಇರುವಂತ ಒಬ್ಬ ವ್ಯಕ್ತಿಯ ಸಂಗಡ ನೀನು ಮಾತಾಡುವುದಾದ್ರೆ ಸೈತಾನ ಅದರಲ್ಲಿ ಒಂದು ಗುರಿಯನ್ನು ಇಡ್ತಾನೆ ಮೊದಲ ನೀ ಮನಂದ್ರಿಗೆ ಒಪ್ಪಿಕೊಡುನ್ ಸೊನ್ನೆ ಮೊದಲಾಗಿ ನೀನ್ ಮಾನಸಾಂತರ ಹೊಂದಿ ಒಪ್ಪಿಸಿ ಕೊಡಿ ವಾಲಿಬ ಪಿಳ್ಳೆಗಳು ವಾಲಿಬ ತಂಬಿ ಮಾರ್ ಫೇಸ್ಬುಕ್ ಅದು ಇದನ್ನೇ ಸಂಬಂಧಮಲ್ಲಾದ ಆಳ್ಗಳೋಡ ತೊಡರ್ಬು ವಚ್ಚಿ ಉಂಗಡೆ ವಾಳ್ಕೆ ಅಳಿಚಿಕೊಳ್ಳಾದಂಗೆ ಯವನಸ್ಥ ಗಂಡು ಮಕ್ಕಳು ಯವನಸ್ಥ ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು ಫೇಸ್ಬುಕ್ ಅಲ್ಲಿ ಸಂಬಂಧ ಇಲ್ಲದಿರುವಂತ ವ್ಯಕ್ತಿಗಳ ಸಂಗಡ ನೀವು ಸಂಪರ್ಕ ಇಟ್ಕೊಂಡು ನಿಮ್ಮ ಜೀವಿತವನ್ನು ನಾಶಪಡಿಸಬೇಡ್ರಿ ಅದ್ರಲ್ಲಿ ಅವ್ರು ಅನುಪರ ಸೈದಿ ಉಣ್ಮೆಯಾ ಇರ್ಕೊಂಡು ನಂಬಾದಂಗೆ ಅದರಲ್ಲಿ ಅವರು ಕಳಿಸುವಂತ ಸುದ್ದಿಯು ಅದು ನಿಜವಾಗಿರ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ ನಂಬೇಡ್ರಿ ಏಮಾತರಿಗೆ ಪೊಯ್ಯಾನ ಪಡಂ ಪೊಯ್ಯಾನ ಸೈದಿ ಅನುಪಿರುವ ಅದು ಏಮಾರಿಸುವುದಕ್ಕಾಗಿ ಸುಳ್ಳಾದ ಚಿತ್ರ ಸುಳ್ಳಾದ ಸುದ್ದಿಯನ್ನು ಕಳಿಸುತ್ತಾರೆ ಅದಕ್ಕೆಲ್ಲ ಎಡಂ ಕೊಡಕೂಡಾರೆ ಅದಕ್ಕೆಲ್ಲ ಸ್ಥಳ ಕೊಡಬಾರದು ಆಮೇನ್ ಸೊಲ್ಲುಂಗ ಆಮೇನ್ ಹೇಳಿರಿ ಅಲ್ಲೆಲುಯಾ ಸೊಲ್ಲುಂಗ ಅಲ್ಲೆಲುಯಾ ಹೇಳಿರಿ ஆமா எல்லாத்துக்கும் நம்பர் கொடுக்காதங்க எல்லருக்கும் நம்ம நம்பரன் கொடுவேட்ரி தெரியாத ஆளுக்கெல்லாம் எதுக்கு நம்பர் கொடுக்குறீங்க பரிச்சயம் இல்லாதவங்க வியக்திகளுக்கு யாக்கி நம்பர் கொடுத்தீரா சிலர் ஏன்ட்ட உங்க ஃபோன் நம்பர் வேணும்பாங்க கேலவர் நம்ம பண்ணில ஃபோன் நம்பர் பேக்கேமதா கேட்டாரு ஏன் ஃபோன் நம்பர் உங்களுக்கு எதுக்கு நன்ன ஃபோன் நம்பர் நிமிக்கு யாக்கே இல்ல நான் ரொம்ப டிஸ்டர்ப பண்ண மாட்டே எப்பாவது பேசுவேன் இல்ல நான் நம்மனு ரொம்ப டிஸ்டர்ப மாட்டதல்ல யாவாகாதரும் சல மாட்டாடுவே நான் சொல்லிட்டேன் நீங்க ஏங்கட்ட பேசுறதுக்கு நான் செல்போன் வைக்கல நான் ஹேல்தே நீவு நம்ம சங்கட மாட்டாடுவதற்காகி நான் செல்போன் இட்கொண்டಿಲ್ಲ ஹalleluya எல்லாத்துக்கும் நம்பர் கொடுத்துக்கிட்டு வாலிப பிள்ளைகள் வாலிப தம்பிமார் முதல்ல ரொம்ப கவனம் இதில் நமக்கிட்ட மத்தியானம் வந்தாங்களே அவளுடைய மகள் அவரு நம்ம கிரக சச்சிவரு பிள்ளைக்கு வந்திரலாம் அவர மகளு அவள் ஒரு சோசியல் ஒர்க்கராக சமுதாய பணி செய்யறவங்களா இருக்கிறாங்க அவரு ஒரு சமாஜ சேவகராகி சமாஜத சேவையில் ஒளப்பட்டிருந்தாரு அதனால அவங்களுடைய பணி சிறக்க நம்ம ஜெபிக்கணும் அதிரிந்த அவர ஒரு சேவைக்காக நாம் பிரார்த்தனை மாடுபேக்கு நாம் அவளுக்கு ஜெபிக்க வேண்டும் என்றே நம்ம மத்தியில் வந்திருக்கிறாங்க நாம் நம்ம அவர்காக பிரார்த்தனை மாடுபேக்கு என்பதற்காக நம்ம மத்தியில் வந்திருந்தாரு நாம் இந்த எல்லா கிறிஸ்தவர்கள் சார்பாக அவளுக்கு நாம் இந்த பொக்கையை கொடுத்து அவளை வாழ்த்துகிறோம் நம்ம எல்லா கிறிஸ்தர பரவாகி பொக்கையை கொட்டு நாம் அவரை அபிநந்திசுத்தேவே அவளுக்கு ஒரு வேத